ஃபர்ஸ்ட் விஷயம், கண்டிப்பாக நீங்கள் வெளியே வெயிட் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. உங்களை லைனில் உட்கார வச்சுருப்பாங்க. யாராவது ஒருத்தர் டோரை திறந்து உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அல்லது உங்களுடைய பேரை சொல்லி தான் கூப்பிடுவாங்க. அப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் கண்டிப்பாக நீங்கள் பார்க்க போகிறது ஒரு பூட்டிய கதவுகளை தான் பார்க்க போகிறீங்க. கதவு கண்டிப்பாக மூடி தான் இருக்க போகுது. இந்த கதவை நம்ம திறந்து போகலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக திறந்து போகக்கூடாது. இந்த டோரை தட்டிட்டு தான் நீங்கள் போகணும். தட்டினா நேராக போயிடலாமா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் தட்டக்கூடிய இடம் இருக்குது. இவ்வளோ பெரிய டோர் இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் இங்கே தட்டலாமா, இங்கே தட்டலாமா, இங்கே தட்டலாமான்னு கிடையாது. இன்டர்வியூக்குன்னு சில நார்ம்ஸ் இருக்குது. நீங்கள் டோரை தட்டும்போது உங்களுடைய நோஸ் லெவல், நோஸ்னா மூக்கு லெவலில் டோரை நீங்கள் நாக் பண்ணணும். எனக்கு இங்கே இருக்குது அப்படின்னும் போது இங்கே தான் நாக் பண்ணணும். இது எப்படி தட்டலாம்? இப்படி தட்டலாமா, இல்லை இப்படியே தட்டிட்டு இருக்கலாமா? அதெல்லாம் கிடையாது. சிங்கிள் நாக், அவ்வளோதான். நாக் பண்ணும்போதே எக்ஸ்கியூஸ் மீ சார், ஏன்னா நீங்கள் உள்ளே இருக்கிற ஏதோ ஒரு வேலையில் இருக்க ஒரு சிலரை டிஸ்டர்ப் பண்ண போகிறீங்க. மே கம்மின்றது வந்து திறந்ததுக்கு அப்புறம் கேட்க வேண்டியது எக்ஸ்கியூஸ் மீ சார், ஏன்னா அவங்கள தொந்தரவு பண்ண போகிறோம். நான் உள்ளே இருக்கிறேன் அப்படின்னும் போது தட்டியாச்சுன்னா தொந்தரவு. ஸோ எக்ஸ்கியூஸ் மீ சார்ன்றது அவங்களுடைய வேர்டாக இருக்கும். இதை கேட்ட உடனே உள்ளே போயிடலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உள்ளே இருந்து உங்களுக்கு ஜஸ்ட் வெயிட் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரம் அவங்க ப்ரீவியஸ் கேண்டிடேட் மார்க் போட்டு முடியலைன்னா உங்களை வெயிட் பண்ண சொல்லுவாங்க. இல்லைன்னா எஸ் கமின் அல்லது எஸ் யூ கேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரிப்ளை வரும். பாசிட்டிவ் ரிப்ளை வரும்போது நீங்கள் உள்ளே ப்ரொசீட் பண்ணிக்கலாம். இல்லை ஜஸ்ட் வெயிட் அப்படின்னா சாரி சார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் வெயிட் பண்ணணும். அதை நீங்கள் தொடர்ந்து சாரி சொல்லலாமான்னா கிடையாது. நாக் பண்ணுறீங்க, எக்ஸ்கியூஸ் மீ சார், ஜஸ்ட் வெயிட், உடனே சாரி சார், அவ்வளோதான். இதோட நாக்கிங் டோர் முடிஞ்சு. இப்போ நம்ம டோர் எஸ் கமின்னு எனக்கு பதில் கிடைச்சனால நான் உள்ளே என்டர் ஆகிட்டேன். உள்ளே என்டர் ஆகும்போது மோஸ்ட் ப்ராபபிளாக நீங்கள் லெஃப்ட் ஹேண்டில் டோரை திறக்கிறது கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது உங்கள் ஹிப் லெவலில் ஹேண்டை வச்சு திறந்தீங்கன்னா நான் அடுத்து சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகே, இப்படி நான் உள்ளே லெஃப்டில் திறந்தாச்சு, உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த டோரை இப்படி கூட்டலாமா அப்படின்னா கூட்டக்கூடாது. ஏன்னா பேனல் எனக்கு பின்னாடி இருக்கிறாங்க. பேனலுக்கு என்னுடைய முதுகுகளை நான் காட்டின மாதிரி இருக்கும். ஸோ என்னுடைய பேக் பொசிஷனை எக்காரணத்தை கொண்டும் பேனலுக்கு நீங்கள் ஆக்வர்டான பொசிஷனை காட்டக்கூடாது. ஸோ ஹிப் லெவலில் டோரை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி வரும்போது, ஏன்னா உங்களுக்கு புஷ் புல் லிவர் மேக்ஸிமம் எல்லா டோர்லையும் இங்கே தான் இருக்கும். இந்த லெவலில் நீங்கள் டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு 1 ஸ்டெப் ஃபார்வர்டு உள்ளே வந்துடுங்க. உள்ளே வந்துட்டு டோரை இப்படியே தள்ளுனீங்கன்னா உங்களுடைய கையில் வலது கையில் இருக்கக்கூடிய ஃபைல் வலது கையில் இருக்கும். ஏன்னா நீங்கள் ஆஃபீஸர்ஸ்ட்டு கிட்ட போனதுக்கப்புறம் கொடுக்குறதுக்கு ரைட் ஹேண்டில் இருக்கிறது பெட்டர். டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸுக்கு இது பொருந்தாது நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் டோரை இப்படி க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கை பொசிஷன் வந்துடும். வந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் ஃபைலை லெஃப்ட்டுக்கு மாற்றிட்டு வாக் டுவர்ட்ஸ் பண்ணலாம். இல்லையா, நீங்கள் ஓப்பன் கேண்டிடேட் தானா, ஜஸ்ட் விஷ் பண்ண போகிறீங்களா, ரைட்லேயே வச்சுட்டு வாட்ச் பண்ணிங்கன்னா நீங்கள் கொடுக்குறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ டோர் க்ளோசிங் ப்ரொசீஜர் சேம் ரிப்பீட் பண்ணிடுறேன். லெஃப்ட்டில் என்டர் ஆகுறீங்க, 1 ஸ்டெப் ஃபார்வர்ட் ஆகிட்டீங்க, டோரை அப்படியே க்ளோஸ் பண்ணுறீங்க. போஸ்டர் நான் நிற்கிற மாதிரியே ஸ்டடியாக இருக்கணும். தேங்க்யூ. நம்ம உள்ளே என்டர் ஆனதுக்கப்புறம் மேக்கிங் நோட்டுன்னு சொல்லியிருக்கிறேன். மேக்கிங் நோட்னா எதிரில் இருக்க ஆஃபீஸர்ஸோட அப்ரோச் என்னவா இருக்க போகுதுன்றதை நீங்கள் கண்களாலேயே நோட் பண்ணிடணும். ஸோ அந்த சமயத்தில் நான் இப்படி வரும்போதே என்னுடைய கண்கள் அவங்க 4 பேரையுமே பார்த்துட்டு தான் இருக்கணும். ஸோ உள்ள ரூமில் என்ன இருக்குது, இது என்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஸோ உங்களுடைய கான்டாக்ட் வந்து இப்போவே ஐ டு ஐ கான்டாக்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணிடணும். 3rd விஷயம். 4th விஷயம், வாக்கிங் டுவர்ட்ஸ். ஸ்டிஃபாக வாக் பண்ணணும். அதாவது சிலர் இப்படி நடந்துடுவாங்க, இதெல்லாம் சரி வராது. ஸோ நீங்கள் டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டாக இருங்க, ஓப்பன் கேண்டிடேட்டாக இருங்க, ஒரு ஸ்டிஃபான வாக். ஏன்னா நம்ம போகிறது ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ். உங்களுடைய ஆட்டிடியூட் ரொம்ப முக்கியம். ஸ்டிஃபாக கேஷுவலாக நடந்துவாங்க. ஷோல்டர் மூமெண்ட்டாக கொடுக்காதீங்க. வாங்க, சேரை ஒட்டி வந்துடக்கூடாது. முதல் விஷயம், சேரை ஒட்டி வந்துடக்கூடாது. பிகாஸ் உங்களுடைய டேர்ன் அவுட் அவங்க பார்க்க விரும்புவாங்க. டேர்ன் அவுட் அப்படின்னும் போது ப்ராப்பர் யூனிஃபார்ம். இப்போது டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டாக இருந்தால் நீங்கள் உட்கார வேண்டிய சேருக்கு ஒரு 3 ஸ்டெப்ஸ் பேக்லேயே நின்றுட்டு சல்யூட் பண்ணிக்கலாம். அப்போ இந்த அளவில் நீங்கள் நின்றுட்டு சல்யூட் பண்ணுறீங்க, இறக்குறீங்க. ஸோ உங்களுடைய பூட் டு உங்களுடைய கேப் வரைக்கும் அவங்க டேர்ன் அவுட் பார்க்க வசதியாக இருக்கும். இதே ஓப்பன் கேண்டிடேட்டாக இருந்தால் இந்த இடத்துலேயே நீங்கள் நின்றுட்டு, அங்கே இருக்கிறது 4 பேருமே மென்னாக இருக்கலாம், 4 பேர் உமனாக இருக்கலாம். மென்னாக இருந்தாங்கன்னா குட் மார்னிங் சார்ஸ், சார்ஸ் எஸ்ஸோட போட்டு முடிச்சிருங்க. ஒருத்தருக்கும் குட் மார்னிங் சார், குட் மார்னிங் சார், குட் மார்னிங் சார், குட் மார்னிங் சார் சரி வராது. ஸோ குட் மார்னிங் சார்ஸ். 2 மேடம் 2 சார் இருக்காங்கன்னா குட் மார்னிங் சார்ஸ். சார் சொல்லும்போது அவங்க உங்களுடைய கண் மட்டும் அங்கே போகணும். மேடம் சொல்லும்போது குட் மார்னிங் மேம்ஸ் சொல்லும்போது இங்கே போகும். சிங்கிள் மேமாக இருந்தால்
குட் மார்னிங் மேம், குட் மார்னிங் சார், அதோட சிம்பிளாக முடிச்சுக்கணும். அதுக்கு நீங்கள் இங்கே நின்று விஷ் பண்ணீங்கன்னா தான் அடுத்து உங்களை உட்கார சொல்லுவாங்க, சில நேரம் சொல்ல மாட்டாங்க. எக்காரணத்தை கொண்டும் நீங்களாக வந்து சேரை இழுத்து போட்டு உட்காரக்கூடாது. நீங்கள் இந்த இடத்துல வந்து நின்னதும் உங்களுடைய டேர்ன் அவுட் அவங்க பார்த்துருவாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் உட்காரலாம்னு சொல்லுவாங்க. சில நேரம் சிலர் சேரை பிடிச்சி உட்கார ட்ரை பண்ணுவாங்க. கண்டிப்பாக சேரை பிடிச்சி இழுக்கவோ ஆட்டவோ கூடாது. ஸோ உட்காருங்க அப்படின்னாங்கன்னா நீங்கள் மேக் யூர் ரைட். உங்களுக்கு ரைட் சைடில் சேருக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இதில் எஸ்ன்னு சொன்னால் மட்டும் உட்காருங்க. உட்காரக்கூடாதுன்னா நீங்கள் கண்டிப்பாக நின்றுட்டு தான் இருக்கணும். சிட்டிங் போஸ்டர் அப்படின்னா சாயிர சேர் கொடுத்துருக்குறாங்க அப்படின்றதுக்காக இப்படி உட்கார்றதோ, இல்லை சாயிர சேர் இல்லை இப்படி உட்கார்றதோ கண்டிப்பாக கூடாது. ஹேண்ட் ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ஹேண்ட் ரெஸ்ட்டை கம்ஃபர்டபுளாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பொசிஷனில் ஹேண்ட் ரெஸ்ட்டில் உட்காருங்க. இல்லை ஹேண்ட் ரெஸ்ட் இல்லாத சேர் அப்படின்னும் போது ஹேண்ட்ஸ் ஆன் யுவர் லேப், உங்களுடைய முட்டி கால் முட்டி மேலே கையை வச்சுட்டு இந்த பொசிஷனில் உட்காரு. எக்காரணத்தை கொண்டும் இந்த 4 ஆஃபீஸரை தவிர போய் உட்கார்ந்ததுக்கப்புறம் இப்படி பார்க்குறது, இப்படி பார்க்குறது, சேர் பார்க்குறது, கையை பார்க்குறது, இந்த வேலைகள்லாம் வச்சுக்கூடாது. ஸோ உங்களுடைய ஐ டு ஐ கான்டாக்டில் உட்காந்துருக்கணும். அவங்களா கேட்காம உங்கள் கையில் இருக்கக்கூடிய ஃபைல்ஸையோ ரிப்போர்ட்ஸையோ நீங்கள் கொடுக்கக்கூடாது. அவங்க கேட்பாங்க என்ன கொண்டு வந்திருக்கிறீங்க, அல்லது ஷோ யுவர் ஃபைல்ஸ், அல்லது இன்ட்ரடியூஸ் யுவர் செல்ஃப் இப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் சார் மை சர்டிஃபிகேட் சார் அப்படின்னு கொடுக்கணும். கையில் வாங்கலை அப்படின்னும் போது என்ன பண்ணுவீங்க? பாதி பேர் இப்படி வச்சுட்டு போயிடுவீங்க. வைக்கக்கூடாது. சார் நோ கீப் இட் யுவர் செல்ஃப் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் அப்படியே மடியில் வச்சிட வேண்டியதுதான். இல்லை வைங்க அப்படின்ற மாதிரி அப்படின்னாங்கன்னா இதோட வைக்கணும். இங்கே வைக்கிறதோ இருக்கக்கூடாது. 4 பேருக்கும் சென்டரான ஒரு இடத்துல நீங்கள் வைக்க போறீங்க. அந்த இதை இப்படி தான் வைக்க போறீங்க. ஃபைல் அவங்களுக்கு பார்க்குற மாதிரி இருக்கணும். இந்த ஆங்கிளில் வைக்கக்கூடாது, இப்படி வைக்கணும். இதை வச்சா அதுக்கப்புறம் அவங்க கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. நீங்கள் இப்படியே உட்காந்து தான் ஆன்சர் பண்ண போறீங்க. சிலர் பதில் தெரியலன்னதும் கையில் நெட்டை முறிப்பாங்க, இப்படி பண்ணுவாங்க, இப்படிம்பாங்க. எதுவுமே பண்ணக்கூடாது. தெரியல இப்படியே தான் உட்காந்துருக்கணும். தெரிஞ்சால் பதில் சொல்லணும், தெரியலன்னா சாரி சார். கொஷின் அவங்க சொல்லக்கூடிய கொஷின் உங்களுக்கு கேட்கலன்னா பேர்டன் மீன்ஸ் பேர்டன் ஏதாவது ஒரு ப்ரொனன்சியேஷனில் சொல்லுவாங்க. பேர்டன்னா மன்னிக்கவும், எனக்கு புரியலை அப்படின்றதுக்கு மீனிங் வந்துடும். ஸோ இல்லைன்னா சாரி சார், கைண்ட்லி ரிப்பீட் சார். கைண்ட்லின்ற வேர்டை யூஸ் பண்ணுங்கள். ரிப்பீட்னு சொன்னீங்கன்னா கமாண்ட் மாதிரி இருக்கும். ஸோ கைண்ட்லி ரிப்பீட் சார், இந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ இப்படியெல்லாம் உட்காரக்கூடாது. இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணவே கூடாது. ஸோ இவ்வளோ தான் ஐ டு ஐ கான்டாக்ட். யார் கொஸ்டின் கேட்குறாங்களோ அவங்கள மட்டும்தான் பார்க்கணும். கேட்காதவங்கள நீங்கள் பார்க்கக்கூடாது. ஸோ இவ்வளோ தான் இன்டர்வியூவில் என்டர் ஆகிறதுலேருந்து சேரில் உட்கார்றது வரைக்குமானது. அடுத்த கட்ட வீடியோவில் போடும். தேங்க்யூ.